வணக்கம் நண்பா. இன்றைக்கி மாலை நேரத்தில் மாடு மேய்க்க வந்தேன். சரி மேய்க்கலான்ட்டு வரும்போது இங்கே ஒரு அரிசிய செடி இருந்துச்சு. இது கண்டிப்பாக இந்த மாதிரி காட்டுப்பகுதி மலைப்பகுதியெல்லாம் கிடச்சா கண்டிப்பாக சாப்பிடுங்க. மழை காலத்தில் ஒரு 2-3 மழை வந்துச்சு, நல்லா தளைஞ்சு நிற்கி. மழை காலம் வந்துட்டாலே தாண்ட வரைக்கும் நல்லா இது போடும். இது பேர் என்னென்னா பிரண்டை. இந்த பிரண்டை செடியெலாம் பார்த்துருக்கீங்களா? இது இந்த தண்டு இருக்குல்ல, இதை ஒடிச்சு இதில் நார் மாதிரி வரும், அதெல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கு எதுக்கெலாம் செரிமானத்துக்கு நல்லது. சின்ன பிள்ளைங்களுக்கும் துவைய மாதிரி செஞ்சு கொடுங்க. அதுபோக எலும்புகளுக்கு ரொம்ப நல்லதும்பாங்க. மூட்டு வலி அந்த மாதிரி உள்ளவங்க இதை சாப்பிட்லாம். இந்த சட்னி துவைய அரைச்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். கண் பார்வைக்கும் ரொம்ப நல்லது. வயசானவங்களுக்கு, வீட்டில் பெரியவங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, யாருனாலும் இதை சாப்பிட்லாம். கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. கிராமங்களுக்கு பிடிச்சவங்க மறக்காம வீட்டு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கட்டுக்கட்டு கம்பி மாதிரி போது வருங்க. இது இந்த மாதிரி முத்துனது சாப்பிடக்கூடாது. மேலே உள்ள அந்த நுனி இது ஒரு 2 இனுக்கு தான் ஒடிப்பாங்க.